மேட்டூர் டேம் போயிட்டுருக்கோம். ஆனால் இங்கே இருக்கிற சீனே வேறு. இப்போ பைக்கை போட்டில் ஏற்ற போகிறோம். போட்டிலேருந்து வண்டி இறக்கிட்டு இன்னும் டேமுக்குள்ளே தான் பைக் ஓட்டிகிட்டு இருக்கோம். பயங்கரமான ஆஃப் ரோடிங் எல்லாம் கூட்டிகிட்டு போகுது மேப்பு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஹொகேனக்கல் வாட்டர் ஃபால்ஸை பார்த்துட்டு மேட்டூர் டேம் போயிட்டுருக்கோம். மேட்டூர் டேம் போகிற ரூட் எப்படி பார்த்திங்கன்னா ஃபால்ஸ்லேருந்து தருமபுரி போகிற ரூட்டில் போகணும். தருமபுரி போகிற ரூட்டில் பெண்ணாகரம்னு சொல்லிட்டு இடையில் ஒரு ஊர் வரும். அதுலேருந்து ரைட் எடுத்து ஏரியூர்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரை டச் பண்ணி அங்கேருந்து நாகமரைன்னு ஒரு ஊர், அந்த ஊரை டச் பண்ணி அந்தாண்ட மேட்டூர் டேமோட பேக் சைடு போய் கனெக்ட் ஆக போகிறோம். ஸோ பேக் சைடு வியூ ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். யாருமே இந்த மாதிரி காமிச்சிருக்க மாட்டாங்க. இந்த ரிவரை கிராஸ் பண்ணி போகிறது பைக் போகுமான்னு தெரில, பட்டு மேப்பில் வந்து பைக் போகுன்ற மாதிரி தான் காட்டுது. பாலம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அங்கே தான் இப்போ போய் கனெக்ட் ஆக போகிறோம். நிறைய ரைடர்ஸ் நான் இந்த ரூட்டில் வந்து பார்த்துருக்கேன். அந்த ரோடு யாருமே ப்ரிஃபர் பண்ண மாட்டாங்க, ஏன்னா அது கொஞ்சம் ரோடு ஒரு சில இடத்துல சின்னதாக இருக்கும். ஸோ அதனால தான் நினைக்கிறேன். யார் எந்த ஒரு பைக் ரைடர் வந்தாலும் பெங்களூர்லேருந்து வந்தாலும் நேராக கிருஷ்ணகிரி தருமபுரி வந்து தான் வராங்க. செம்ம சுற்றுங்க. அதை விட பெஸ்ட்டு ரூட்டு தேன்கனி கோட்டை ஆஞ்சட்டி வழியாக வந்தோம்னா ரொம்ப பக்கம். பட் ரோடும் செம்ம த்ரில்லிங்காக இருக்கும். உங்களுக்கு ஆஃப் ரோடு எக்ஸ்பீரியன்ஸும் கொஞ்சம் கிடைக்கும். நம்ம பெண்ணாகரம் தாண்டி கிட்டத்தட்ட ஏரியூரையும் தாண்டி நெருப்பூர்லாம் தாண்டி வந்துட்டோம். நாகமரை போயிட்டுருக்கோம். நாகமரை கூட ஆல்ரெடி வந்துருச்சு. இதெல்லாம் சின்ன சின்ன கிராமங்கள். ஒகேனக்கல்லேருந்து மேட்டூர் போகிற வழியில் இருக்க சின்ன சின்ன கிராமங்கள். நெக்ஸ்ட் வந்து கொளத்தூர். அதாவது கொளத்தூருக்கே இந்த காவிரி ஆற்றை கிராஸ் பண்ணி தான் போகணும். அந்த ஆறுக்காக தான் வெயிட்டிங் பண்ணால். அந்த ஆறை கிராஸ் பண்ணி எப்படி போகணும் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். ஆறு அது ஆறுன்னு சொல்ல முடியாது, டேம்னு சொல்ல முடியாது. காவிரி ஆறு வந்து மேட்டூர் டேமில் போய் டச் ஆகிற பிளேஸ் தான் இந்த கொளத்தூர். பிளேசஸ் ரொம்ப சூப்பராக இருக்குது. ரோடு அதை விட பிரமாதம். சும்மா அடித்து விரட்டிட்டு வந்துட்டேன். வாவ், உங்களுக்கு பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். இந்த பக்கம் பாருங்கள், மேட்டூர் டேமோட ஆரம்பம். வந்துட்டோம். நெக்ஸ்ட்டே மேட்டூர் டேம் தான். கிட்டத்தட்ட வந்துட்டோம். வாங்க எப்படி இருக்குன்னு போய் பார்க்கலாம். ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன். ஃபஸ்ட் டைம் மேட்டூர் டேம் போகிறேன். இதுக்கு முன்னாடி நான் போனதே கிடையாது. பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாகமரை வந்துட்டோம். ஸோ நாகமரையிலேருந்து கொளத்தூர் அந்த பக்கம் போயிட்டு அங்கேருந்து மேட்டூர் டேம் போய் பார்த்துட்டு போகணும். அப்படி தான் நினச்சிட்டு வந்தேன். கூகுள் மேப்பும் அப்படி தான் காமிச்சிது. ஆனால் இங்கே இருக்கிற சீனே வேறு. ஏன்னா நான் எதிர்பார்த்தது இங்கே பாலம் இருக்கும், ஆற்றை கிராஸ் பண்ணி அந்த பக்கம் போயிட்டு அப்படியே பார்த்துட்டு போயிடலான்னு நினச்சேன். அப்படி தான் கூகுள் மேப்பும் காமிச்சிது. ஆனால் இங்கே பாலம் கிடையாது, ஃபுல்லாக தண்ணி தான் இருக்குது. நீங்களே பாருங்கள். பைக்கில் தான் போகணுன்னா இன்னும் 60 கிலோமீட்டர் சுற்றி போகணுமாம்மா. ஆனால் இன்னொரு ஆப்ஷன் இங்கே இருக்குது. என்னென்னா பைக்கை போட்டில் ஏற்றிக்கிட்டு இந்த பக்கம் இருந்து அந்த பக்கம் போயிட்டு மேட்டூர் டேமோட ஃப்ரண்ட் வியூ பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் சொன்னாங்க. 1 மணிக்கு இங்கேருந்து போட் எடுப்பாங்களாமா. இப்போ மணி வந்து 12:40 ஆகுது. ஸோ பைக்கை வந்து போட்டில் ஏற்றிட்டு அங்கேருந்து அந்த பக்கம் போய் பார்த்துட்டு அப்படியே கிளம்புறது தான் பிளானு. என்னுடைய பிளானில் இப்படி ஒரு சீனே இல்லாமல் இருந்துச்சு. நானே எதிர்பார்க்காம நடந்த ஒரு விஷயம். செமையாக வீடியோ கேப்சர் பண்ண போகிறேன்னு நினைக்கிறேன். போட்டிங் போகும்போது போட் வந்துருச்சு. ஸோ அதனால் போயிட்டு வண்டி ஏற்றிட்டு அப்படியே கிளம்பலான் இருக்கேன். வண்டி ஏற்றிட்டு அப்புறம் பார்க்கலாம். பைக்கை போட்டில் ஏற்ற போகிறோம். எவ்வளோ சார்ஜ் பண்ணுவாங்கன்னு தெரில. மேக்ஸிமம் 100, மினிமம் 50 ருபீஸ்ன்னு சொன்னாங்க.
நிறைய பைக்கு, ஆளுங்களோட பைக் தான் ஜாஸ்தியாக போட்டில் போகுது. பாருங்கள் எப்படி வண்டி ஏற்றுறாங்கன்னு போட்டில். நான் கூட மெயின் போட்டில் ஏற்றிடுவாங்கன்னு நினச்சேன். கூட போட்டுக்குள்ளே வண்டி ஏற்றுறாங்க. போட்டில் இருந்து வண்டி இறக்கிட்டோம். போட்டிலேருந்து வண்டி இறக்கிட்டு இன்னும் டேமுக்குள்ளே தான் பைக் ஓட்டிகிட்ருக்கோம். கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல நான். செம்ம ஒர்த்து பிளேஸ். இந்த ரூட்டில் வந்ததால் செம்ம எக்ஸ்பீரியன்ஸ். ஆக்சுவலாக வேறு லெவலில் இருக்குது. ஸோ இது வரைக்கும் மினி பஸ்ஸெல்லாம் வந்து போட்டில் வரவங்கள கூட்டிகிட்டு போயிட்டுருக்கு. ஸோ டைமிங் போட்டிங்க்கு வந்து டைமிங் இருக்குது. ஒரு நாளைக்கு ஒரு 7-8 சிங்கிள் வருமாம்மா. போட் வர டைம்லலாம் இந்த மினி பஸ்ஸும் வந்து மக்களை கூட்டிகிட்டு போகுது. உண்மையிலுமே சூப்பர் சர்வீஸு. ப்ரைவேட் சர்வீஸு தான் ரெண்டுமே. பஸ்ஸும் சரி போட்டும் சரி ரெண்டுமே ப்ரைவேட் சர்வீஸு தான். பட் ஆனால் ஒர்த்து சர்வீஸு செம்ம. பாருங்கள் டேமு சும்மா வேறு லெவல், செம்ம பெருசு. ஆக்சுவலாக தமிழ்நாட்டில் இதுதான் மிகப்பெரிய டேம். மேட்டூர் டேம் தான் பெரிய டேமு. இந்தியாவில் ஒன் ஆஃப் த பிக்கஸ்ட் டேமு, ஒன் ஆஃப் த லார்ஜஸ்ட் டேமு. சூப்பரான ஆஃப் ரோடிங் கிடச்சிருக்கு. இந்த இடத்துல தண்ணி இருந்திருக்கு, ஆனால் அந்த மண் கொட்டி ரோடு மாதிரி பண்ணியிருக்காங்க. தரமான சம்பவம், அருமை. வாவ், உண்மையிலுமே செம்மையாக இருக்குது. பயங்கரமான ஆஃப் ரோடிங் எல்லாம் கூட்டிகிட்டு போகுது மேப்பு. எங்கே கூட்டிகிட்டு போகுதுன்னு தெரில. மேட்டூர் டேம் தான் கூட்டிகிட்டு போகுதுன்னு நினைக்கிறேன். ஐ மீன் மேட்டூர் டேமோட மெயினுக்கு தான் போகுதுன்னு நினைக்கிறேன். அதுக்கு தான் கூகுள் மேப் போட்டேன். காட் ரோடில் நிறைய கூட்டிகிட்டு போகுது. வாவ், செம்ம எக்ஸ்பீரியன்ஸ். ஓ கடைசியாக ஒரு வழியாக ரோட்டுக்கு வந்துட்டேன், தார் ரோட்டுக்கு. பல ஊரை சுற்றி காமிச்சு கூட்டிகிட்டு வந்துருச்சு. அங்கே பாருங்கள் டேம் தெரியுது பாருங்கள். செம்மையாக இருக்குது டேமு. ஆனால் செம்ம பெருசியா, சப்பா கொஞ்சம் கூட நான் எதிர்பார்க்கல. செம்ம பெருசாக இருக்குது மேட்டூர் டேமு. கிட்டத்தட்ட 10 டிஸ்ட்ரிக்டான குடிநீர் தண்ணி, அதுக்கப்புறம் விவசாயத்திற்கான தண்ணி ரெண்டுமே இந்த டேமில் இருந்து எடுக்கிறாங்க. இந்த டேம் நிறைஞ்சிருச்சுன்னா அவங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. அந்த கிட்டத்தட்ட 10 டிஸ்ட்ரிக்க்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. மேட்டூர் டேம், இப்போ நம்ம மேட்டூர் டேமில் இருக்கோம். ஸோ உள்ளே வந்தாச்சு. ஸோ இந்த பார்க்கெல்லாம் அப்படியே கொஞ்சம் லைட்டாக காட்டுறேன். அதுக்கப்புறம் அப்படியே கிளம்ப வேண்டி தான். ஸோ பெருசாக ஒன்றும் இங்கே பேசுகிறதுக்கு இல்லை. ஹிஸ்ட்ரி, ஜியோகிரஃபி, வரலாறு இதெல்லாம் போட்டு போர் அடிக்க விரும்பலை.
ஓரளவுக்கு டேமை கவர் பண்ணியாச்சு. ஃபுல்லாக கவர் பண்ணலை. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக சுஜன் கிரீன் வேர்ல்ட் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோ வேணும்னா என்னை என்கரேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த மாதிரி நிறைய வித்தியாசமான ட்ராவல் வீடியோ, ரைடு வீடியோ எல்லாமே பண்ணுறேன். தேங்க்யூ கைஸ். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். See you in the next video. Bye bye.